ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அராத்து வீடு. அராத்து வீடு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அராத்து வீடு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பி சேஃப். இந்த கொரோனா டைம், இந்த பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு சளியோ இல்லைன்னா ஒரு ஜுரமோ வந்தாலே நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயந்துட்டுருக்கோம். ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சளியோ ஜுரம் வந்தால் கூட ரொம்ப பயப்படுறோம். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம வந்து நிறைய ஒரு கசாயம் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். எனக்கும் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் தொண்டை தான் ஃபஸ்ட்டு தொண்டை வலி தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க கொரோனாவுக்கு. ஸோ ஜஸ்ட் தொண்டை வலி ஸ்டார்ட் பண்ணிச்சு. எனக்கு ஒரு மாதிரி இருந்துட்டு நாளைக்கு மேலே அப்படியே இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் ஜுரம்லாம் எதுவும் இல்லை, தொண்டை வலி மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு கஷாயம் வச்சு குடித்தேன். ஸோ அது குடித்தது ஒரு பயங்கர எஃபெக்ட் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கஷாயம் எப்படி போடுறது அப்படின்னு. எந்த ஒரு இன்ஃபெக்ஷன், அதாவது நமக்கு எதிர்ப்பு சக்தி இப்போ நிறைய வேணும்னு சொல்கிறாங்க. கொரோனாவுக்கு என்ன தான் நீங்கள் மாத்திரை எடுத்தாலோ இல்லை மாத்திரை கண்டுபிடிக்கலானோ எதிர்ப்பு சக்தி நிறையா இருந்ததுன்னா அது அட்டாக் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் கூட அந்த ஃபீல் பண்ணியிருக்கலாம். இப்போலாம் எல்லாருமே கொஞ்சம் பயத்தோடு தான் இருக்காங்களே. ஸோ ஒரு சாதாரண ஒரு சளி வந்துருச்சோ இல்லை ஒரு ஜுரம் வந்துருச்சோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஸோ இனிமேல் அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம். ஒரு சீக்கிரமாக போடக்கூடிய ஒரு கஷாயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த கஷாயம் எப்படி பண்ணலாம், எப்படி குடிக்கலாம், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அது கூடயே கொஞ்சம் கபசுர குடிநீர் சொல்கிறாங்களே அதுவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற கஷாயமும் இது எடுத்துக்கோங்க. ஒரு வேளை அது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வேளை இது எடுத்துக்கோங்க. தொடர்ந்து ஒரு 3 நாள் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரிசல்ட் நல்லா இருந்தால் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் இல்லைனா ஒரு 4 நாள் எடுத்துக்கோங்க போதும். அதுக்கு மேலே வேணாம். மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணணும் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே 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 அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இப்போ தான் நம்ம அராத்து வீடு சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம அராத்து வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுக்க மறந்துடாதீங்க. ஸோ அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கஷாயம். ஸோ கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இப்படி தான் வரும். இதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் பார்த்திங்கன்னா மிளகு, இஞ்சி, சீரகம், கூட வேணால் நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். பட் நான் லெமன் சேர்த்துக்கல. இப்போ நம்ம என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ அளவுக்கு தான் மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு 5 பேருக்கு நான் போடுறப்ப ரொம்ப திக்காகவே இருந்துச்சு. அதனால் நான் ஒரு 3 கிளாஸ் ஊற்றினேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது ரொம்ப திக்காகவும் ஹாஷாகவும் இருக்கிறதுனால இது நீங்கள் ஒரு 4 பேருக்கு ஆக்கிக்கோங்க. ஸோ 4 கிளாஸ் தண்ணீர் நான் போடுறப்ப பார்த்தீங்கன்னா 3 கிளாஸ் தண்ணீர் தான் ஊற்றுனேன். நீங்கள் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறதுக்கு இவ்வளோ மிளகு எடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம். ஸோ சீரகம் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ சீரகம் இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஸோ 4 கிளாஸ் தண்ணி, 4 பேர் குடிக்கிறீங்கன்னா 4 கிளாஸ் தண்ணி வச்சுட்டு சீரகம் நான் சொன்ன அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகும் நான் சொன்ன அளவுக்கு எடுத்துக்கங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். இவ்வளோ தாங்க அதுக்கு இன்க்ரீடியன்ஸ். வேணும்னா லெமன் சேர்த்துக்கங்க, இல்லைனா அது கூட தேவையில்லை. இது மட்டுமே போதும். ஸோ இவ்வளோண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு மிளகை வந்துட்டு நீங்கள் இடித்து போடலாம், இல்லைனா அப்படியே கூட போடலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த அளவுக்கு தண்ணீர் வந்து நான் வந்து 3 கிளாஸ் தான் ஊற்றினேன். பட் நான் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இதுவாகவே இருந்தது. ரொம்ப திக்காகவும் ரொம்ப காரமாகவும் இருந்தது. ஸோ அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா 4 கிளாஸாக மாற்றிக்கிட்டேன். ஸோ நான் இப்போ 3 கிளாஸ் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஏன் 4 கிளாஸ் ஊற்றலன்னு கேட்காதீங்க. ஸோ 4 கிளாஸ் நம்ம இப்போது ஊற்றிக்கலாம். ஸோ நான் கம்மியாக ஊற்றிட்டேன், நீங்கள் அந்த தவிர செய்யாதீங்க. ஸோ 4 கிளாஸ் ஊற்றிட்டு நம்ம மேலே வச்சுக்கலாம் அடுப்பில். ஏன்னா நான் அவ்வளோ மிளகு அவ்வளோ சீரகம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த தண்ணியை சேஞ்ச் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து மிளகை நீங்கள் வந்து இடித்து போடலாம் ஒன்றும் பாதியமாக, அப்படி இல்லைனா முழுசாக கூட போடலாம். ஸோ மிளகை நீங்கள் இது மாதிரி நான் ஒன்றும் பாதியமாக 2ஆக இடித்து வச்சுட்டேன். ஸோ இப்படி தான் அதை நான் இடிச்சிட்டு 1 பாதியமாக இடிச்சிட்டேன். இஞ்சியும் நல்லா தட்டி வச்சுக்கிட்டேன். ஸோ சீரகம்லாம் எதுவும் பண்ணலை, இஞ்சியை நல்லா இப்படி தட்டி வச்சுக்கிட்டேன். ஸோ தட்டி எல்லாத்தையும் தண்ணி நல்லா கொதித்த உடனே இந்த மிளகு, சீரகம், இது இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சுருங்க. இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மஞ்சத்தூளை போட்டு அது ஒரு 2 கொதித்த உடனே எடுத்து வடிகட்டி நீங்கள் குடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உடம்பு வலிக்கு கேட்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தொண்டை கரகரன்னு இருந்துச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகுது, இல்லை ஜுரம் சளி வரா மாதிரி இருக்குது, அப்படி இல்லையா ஜுரம் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு உடம்பு தோணுன உடனே இதை வச்சு குடிச்சிருங்க. ஸோ நல்ல ஒரு ரிலீஃப் கேட்குது. பட் 3 டேஸ் ஆகுது, அட்லீஸ்ட் 2 டேஸ் ஆகுது கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க.
அப்போ தான் உங்களுக்கு ரிலீஃப் தெரியும். இது கூட நீங்கள் வந்து கபசுர குடிநீரும் சொல்கிறாங்க, அதுவும் எடுத்துக்கோங்க. பட் அது ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அதையும் இதையும் சேர்ந்து எடுத்துக்காதீங்க. அது ஒன் டே எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மறுநாள் எடுத்துக்கோங்க. ஸோ இது ஒரு வேளை அது வேற அப்படி எடுத்துங்க, ரொம்ப சூடாகிடும் உடம்பு. ஸோ அதனால் அப்படி எடுத்துக்காதீங்க. ஸோ அவங்கவுங்க உடம்புக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேஞ்சும் பண்ணிக்கணும். ஸோ எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஸோ இது வந்து எனக்கு சூடாகாது. ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சூடாகிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாம் மாற்றிக்கணும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஒரே அளவாக நம்மளால் பண்ணவே கூடாது. ஆக்சுவலாக ஆயுர்வேதிக்கில் அப்படி தான் அந்தந்த உடம்பு வாகுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு பொருட்களை இன்க்ரீடியன்ஸே கொடுப்பாங்க. அலோபதி மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மருந்து அப்படிலாம் இருக்காது. ஸோ வந்து நல்லா ஸ்லோவில் விட்டு நல்லா கொதிக்க விட்டுங்க. கொஞ்சம் சுண்டுனோன்னே எடுத்து 4 பேரும் வந்து அழகாக குடிச்சிக்கலாம். ஸோ இந்த டைமில் இந்த கஷாயம் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அப்படி இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம அராத்து வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இன்ட்ரு ஆப்ஷனை கொடுக்க வந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.